கொள்ளு சட்னி துவையல் செய்வதற்கு 15 ஸ்பூன் கொள்ளு மற்றும் 3 ஸ்பூன் மொச்சை கொட்டை, தட்டை பயிறு, பச்சை பயிறு, வெள்ளை சுண்டல் ஆகியவற்றில் 3 ஸ்பூன் எடுத்துக்கொண்டு நீரில் ஒரு 4 மணி நேரம் ஊறிய பின் அதை குக்கரில் வைத்து வெங்காயம், காய்ந்த மிளகாய் 5, வெங்காயம் பெரிய வெங்காயம் 2, பூண்டு கலந்து 5 அல்லது 6 விசில் வரும் வரை வேக வைத்து எடுத்துக்கொள்ளலாம். கொத்தமல்லி சட்னி துவையல் செய்வதற்கு முதலில் தேங்காய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் 10, சிறு புளி, காய்ந்த மிளகாய் சிறியது 10, கறிவேப்பிலை, கொத்தமல்லி இலை, புதினா இவற்றை பச்சையாக அறுத்தி கொள்ளலாம். இதனுடன் உப்பு, கொத்தமல்லி விதை சேர்த்து அரைத்து கொள்ள வேண்டும். சிறிது புளியும் சேர்த்து கொள்ளலாம். இவற்றை அரைத்த பின் இதனுடன் கொள்ளு வேக வைத்த கிளவியை சேர்த்து கொள்ளலாம். மிக்சியில் அரைத்து எடுத்த கொள்ளு பயிறு கலவையை தாளிப்பதற்காக கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து கருவேப்பிலை வெங்காயம் வதங்கியவுடன் தாளிப்பதற்கு கொள்ளு சட்னியை சேர்த்து கொள்ளலாம். நன்றாக வதக்கிய பின் கொத்தமல்லி இலை தூவி பரிமாறுவதற்கு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளலாம். சுவையான கொள்ளு சட்னி ரெடி.